ஸோ வாங்க நம்ம வந்து ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டை பற்றி பார்ப்போங்க. ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அதாவது நம்ம ஹாய் ஹவாயூன்னு கேட்டால் ஐம் ஃபைன் அந்த அளவுக்கு ஒரு 5-7 வயசு குழந்தைக்கு எப்படி ஒரு அறிவு இருக்குமோ அந்த அறிவு ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு இருக்குங்க. ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டு, டாக்கட்டிவான பேர்ட். நீங்கள் எதாவது டேம் பண்ணணும், நான் பேசுகிறத திருப்பி பேசணும், நான் பேசுகிறதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும், ஒரு பெட் அந்த மாதிரி எதாவது வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் வாங்கி வளர்க்கலாம். இது வந்து அதோட அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுடரி ஃபார்மில் அது மேலேருந்து கொஞ்சம் டஸ்ட் வரும். அது மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு எதாவது ஹெல்த் இஷ்யூஸ், டஸ்ட்னால எதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அண்ட் காக்கடைல்ஸ் ரெண்டுமே வளர்க்காதீங்க. இது ரெண்டும் மோஸ்ட்டாக டஸ்ட் அதிகமாக